ஹாய் ஹலோ வெல்கம் டு கற்றது சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்குறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மசாலா ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். கரம் மசாலா தூள், கேசரி பவுடர் உங்களுக்கு கலர் வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைனா ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர், சால்ட் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் இது நம்ம எடுத்து வச்ச சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நான் ஆல்ரெடி எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஏன் அரை மணி நேரம் ஊற வைக்கணும், அப்போ தான் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கும். சிக்கன் பீசஸை சின்னதாக வெட்டிக்கோங்க. பெருசாக வெட்டினா வேகிறதுக்கு டைம் ஆகும். அதே டைமில் வெளியே இருக்க கலர் கருகி போயிடும். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் காய வச்சுட்டு இருந்தேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மசாலாவில் இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சா சிக்கன் தீஞ்சு போயிடும். இப்போ வாங்க பொரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. போட்ட உடனே சிக்கன் நல்லா பொரியுறது தெரியுது. ரொம்ப அதிகமாக சிக்கன் போட வேண்டாம். ஒரே சமயத்தில் கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக பொரிச்சு எடுக்கலாம். அப்போ தான் எல்லாமே ஈவனாக வேகும். போட்டவொடனே திருப்பி விடாதீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விடுங்க. அப்போ தான் வானிலை ஒட்டாமல் வரும். ஸோ பாருங்கள், நம்ம நல்ல கலரில் பொரிஞ்சு வருது. ஹோட்டலில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி ரெடி ஆகிட்டுருக்கு. இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. வேக விட்ட பிறகு நம்ம எடுத்து இதை சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நம்ம சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. ஹோட்டலில் செய்கிற மாதிரியே இருக்குது. நம்ம ஹோட்டலில் நிறைய கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இனிமேல் மணி வேஸ்ட் பண்ணாமல் வீட்லேயே 2 நிமிஷத்தில் எப்படி சிக்கன் 65 ரெடி பண்ணுறதுன்ற பார்த்துட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் உங்களுக்காக இதை பிரித்து காமிக்கிறேன். உள்ளே எப்படி சாஃப்டாக வெந்திருக்குன்றதுக்காக. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு சிக்கன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கற்றது சமையல் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களை நோட்டிஃபை பண்ணும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.